உங்களுக்குன்னு தெரியுமா, ஒரு செல்டிக் ராணி 3 நாட்களில் 70,000 ரோமானியர்களை கொன்று லண்டனை முற்றிலும் அழித்தாள். கிபி 61இல் ராணி பவுடிகா தன் படைகளுடன் ரோமானிய லண்டினியம் நகரை தாக்கினாள். அவளது போர் வீரர்கள் நகரை இவ்வளவு கொடூரமாக எரித்தார்கள். இன்றும் தொல்லியல் வல்லுநர்கள் லண்டன் மண்ணில் சிவப்பு சாம்பல் அடுக்கை காண முடிகிறது. ஒவ்வொரு ரோமானிய கட்டிடமும் இடிபாடுகளாக்கப்பட்டது. ஒவ்வொரு குடிமகனும் கொல்லப்பட்டான். அதே பிரச்சாரத்தில் கமுலோடுனம் மற்றும் வெருலாமியம் நகரங்களையும் அழித்தாள். இந்த பழிவாங்கல் ஏன் நடந்தது? அவள் கணவன் இறந்த பின் ரோமானியர்கள் அவளை பகிரங்கமாக சாட்டையால் அடித்து அவள் மகள்களை கற்பழித்தார்கள். இந்த கிளர்ச்சி பிரிட்டனில் ரோமானிய ஆட்சியை கிட்டத்தட்ட முடிவுக்கு கொண்டு வந்தது. பவுடிகா ஏகாதிபத்திய ஒடுக்குமுறைக்கு எதிரான எதிர்ப்பின் நித்திய சின்னமானாள்.